ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டான சௌ பொரியல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க ஒரு டீஸ்பூன் தனியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாங்க அதே பேன் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன் அரை டீஸ்பூன் கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக கருவேப்பிலையிலேயே சேர்த்துடலாம் கால் கிலோ அளவுக்கு நான் சவுச்சவ் எடுத்துருக்கேங்க தோல் எல்லாத்தையும் சீவிட்டு உள்ள இருக்க விதையை எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் காய் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க நான் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன் ஏன்னா நீர் காயின்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும் அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கலாம் வறுத்து வச்சுருக்க மிளகாய் தனியாக சீரகத்தை குற குறன்னு அரைச்சாச்சுங்க இது கூடவே ஒரு டீஸ்பூன் போட்டு கடலை ரெண்டு துண்டு தேங்காவை சேர்த்துட்டு நல்லா குறை குறன்னு அரைச்சிக்கலாங்க தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது அஞ்சு நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க எல்லாத்தையும் நல்லா கிளந்து விட்டதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே வந்து கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க ரொம்பவே சுவையான நம்மளுடைய சௌச்சவ் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க கொஞ்சமாக மல்லிகளையே சேர்த்துக்கலாம் சாம்பார் சாதம் ரசம் தயிர் சாதம் பத்த குழம்போடு சாப்பிட சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் உங்களுடைய ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தனா என்னுடைய சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பில் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க தேங்க்யூ